எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டோட பெருமைன்னு சொன்னா, இந்த ராஜபாளையம் வகை நாய்களும் ஒண்ணுன்னு நாய் வளர்ப்பு அண்ட் பராமரிப்புல இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். வெள்ளை கலர், மஸ்குலர் அண்ட் ஃபிட் பாடி, ராயல் லுக் பார்த்த உடனே ஒரு ரெஸ்பெக்ட் வந்துடுங்க. பட் ஓனருக்கு ரொம்ப லாயல். வேற பிரீடுங்க மாதிரி இல்லாமல் கார்டிங் ப்ளஸ் கண்டிங் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. வேற பிரீடுங்க மாதிரி ஸ்டேஞ்சர்ஸ் அலர்ட் இல்லாமல் டக்குன்னு அட்டாக் மோடுக்கு போயிருங்க. நம்ம எடுத்து வளர்த்துறப்பவே ட்ரெயின் பண்ணி வளர்த்துறன்ற ரொம்ப நல்ல விஷயம். பாடியில் ரொம்ப எனர்ஜி இருக்கிறதுனால டக்குன்னு அட்டாக் பண்ணதாங்க பார்க்கும். நம்ம ட்ரெயின் பண்ணுற பட்சத்தில் நல்ல டிசிப்ளைனாக இருக்குங்க. மேல் ஃபீமேல் 2 பப்பீஸுமே அவைலபிளாக இருக்குங்க. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேஃபாக டெலிவரி கொடுத்துலாம். தேங்க்யூ.